தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மத்திய அரசுடைய ஒரு விமான சேவை துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு புதிய வேலைவாய்ப்பு பத்தி பார்க்க போறோங்க. இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு ஹெலிகாப்டர் ஃபேக்டரி அப்படின்னு சொல்லி இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு ஹெலிகாப்டர் ஃபேக்டரியில இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான வேலைவாய்ப்பு. வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வேலைவாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா உங்க லைஃப் செட்டில்ட் ஆயிரும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான வேலைவாய்ப்பு தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட இன்னொரு டெலிகிராம் சேனலும் இருக்கு. அதோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். அதுல இங்க கொடுக்க முடியாத பல விதமான கவர்மெண்ட் அண்ட் பிரைவேட் ஜாபோட அப்டேட்ஸை குயிக்கா அங்கேயே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். முடிஞ்சா அங்கேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் அப்படின்னு சொல்லுவாங்க, HAL. இவங்க கிட்ட இருந்து தான் இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் நமக்கு வந்திருக்குங்க. இது வந்து சென்னை ஏகப்பட்ட இடத்துல இருக்கு, உங்களுக்கு தெரியும். அங்க இருந்து தான் இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனே நமக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எடுத்த உடனே போஸ்டிங் டீடைல்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிட்டர் ஸ்கேல் 5 போஸ்டிங் ஒரு 17 வேகன்சிஸ் இருக்கு. எலக்ட்ரீஷியனுக்கு ஒரு 5 வேகன்சி, ஸ்டோர்ஸ் அண்ட் கமர்ஷியல் அசிஸ்டன்ட்டுக்கு ஒரு 4 வேகன்சி, அக்கௌண்ட்ஸுக்கு 2 வேகன்சி, சிவிலுக்கு ஒரு வேகன்சின்னு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அடுத்து டெக்னிக்கல் மற்றும் அடுத்து டெக்னீஷியன் வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரிக்கல்லையும் மெக்கானிக்கல்லையும் 7 வேகன்சி 2 வேகன்சிங்கிற மாதிரி. அடுத்து அசிஸ்டன்ட் வேகன்சியும் கொடுத்துருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் ஃபிட்டரை பொறுத்தளவுக்கு மொத்தம் இந்த 17 வேகன்சிஸ் இருக்கு இல்லையா, இதுக்கு யார் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ITI கம்ப்ளீட் பண்ணிட்டு ஒரு வருஷம் NAC அல்லது NCVT அப்ரெண்டிஷிப் பண்ணியிருந்தா நீங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபிட்டருக்கு பொறுத்தளவுக்கு ஒரு வருஷம் கண்டிப்பா அப்ரெண்டிஷிப் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா தான் அப்ளை பண்ண முடியும். அடுத்து எலக்ட்ரீஷியன் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் அதே மாதிரி ITI 2 வருஷம் முடிச்சுட்டு நீங்க கண்டிப்பா 1 இயர் அப்ரெண்டிஷிப் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க அப்ளை பண்ணலாம். அடுத்து ஸ்டோர்ஸ், அதுக்கப்புறம் கமர்ஷியல் அட்மின் அசிஸ்டன்ட் போஸ்டிங் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து BA, BCom, BSc, BBA, BBM, BCA, BSW இதுல ஏதாச்சும் ஒரு டிகிரி நீங்க கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளஸ் உங்களுக்கு டைப் ரைட்டிங் சர்டிஃபிகேட்டும் கண்டிப்பா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டைப் ரைட்டிங் இங்கிலீஷ் லோயர் இருந்தாலும் சரி, இல்லை ஸ்டெனோ இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்றாங்க. அடுத்து அக்கௌண்ட்ஸ் போஸ்டிங் கேட்டிருக்காங்க. இதுக்கு BCom வந்து நீங்க கம்ப்ளீட் பண்ணியிருந்தா அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்க ஏதாவது 3 மாசம் கம்ப்யூட்டர் கோர்ஸாவது முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மினிமமா ஏதாவது ஒரு 3 மாசம் கம்ப்யூட்டர் கோர்ஸாவது நீங்க முடிச்சிருக்கணும். இல்லை உங்க ஸ்கூல்லையோ இதுலையோ கம்ப்யூட்டர் ஒரு பாடமா எடுத்து படிச்சிருந்தா நீங்க அப்ளை பண்ணலாம். அடுத்து சிவில்ல ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இதுக்கு 3 இயர்ஸ் ரெகுலர் இன்ஜினியரிங் டிப்ளமோ சிவில்ல முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். இதுக்கப்புறமா டெக்னீஷியன் வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. டெக்னீஷியனை பொறுத்தளவுக்கு 3 இயர்ஸ் ரெகுலர் டிப்ளமோ இன்ஜினியரிங்ல கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். என்னென்ன டிசிப்ளின்ஸ்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், டெலகம்யூனிகேஷன், இன்ஜினியரிங் அண்ட் கம்யூனிகேஷன், இன்ஸ்ட்ருமெண்டேஷன், எலக்ட்ரிக்கல் அண்ட் டெலகம்யூனிகேஷன் முடிச்சிருந்தா நீங்க அப்ளை பண்ணலாம். அடுத்து டெக்னீஷியன் மெக்கானிக்கலை பொறுத்தளவுக்கு அதே மாதிரி டிப்ளமோ மெக்கானிக்கல் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அசிஸ்டண்ட்டை பொறுத்தளவுக்கு அதே மாதிரி டிப்ளமோ இன் இன்ஜினியரிங், கம்ப்யூட்டர் சயின்ஸ்லையோ இல்லை கம்ப்யூட்டர் டெக்னாலஜிலையோ ITலையோ முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். அடுத்து ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 18ல இருந்து 28 வயசு வரைக்கும் பொது பிரிவினருக்கும், SC/STக்கு 33 வயசு வரைக்கும், OBCக்கு 31 வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. BC, MBC, DNC, BCM இந்த 4 பேருமே OBCக்கு கீழே தான் வருவீங்க. அடுத்து பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்கை பொறுத்தளவுக்கு நான் சொன்ன மாதிரி HAL ஹெலிகாப்டர் ஃபேக்டரி தும்கூர்ல தான் உங்களுக்கான போஸ்டிங் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க் பண்றதா நீங்க அங்க போய் ஒர்க் பண்ற மாதிரி தான் இருக்கும். அடுத்து பாருங்க, உங்களுக்கான ரெமுனரேஷன் சேலரி கொடுத்துருக்காங்க. சேலரியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பேசிக் பே 22,000 23,000 இருக்கு. அதுக்கப்புறம் இதோட 15% DA கொடுப்பாங்க. 25% ஆஃப் பேசிக் பே பெர்க்ஸா கொடுப்பாங்க. லம்ப் அமௌண்ட் மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. அதர் பெனிஃபிட்ஸ்லாம் கொடுக்கும்போது கிட்டத்தட்ட இந்த போஸ்டிங்ஸ்க்கு அப்ளை பண்றவங்களுக்கு 38,000 ரூபாயும், இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்றவங்களுக்கு 43,000 கிட்ட இருக்கும் சேலரி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது இல்லாம உங்களுக்கு அடிஷனலா இன்னும் நிறைய அலவன்சஸ்லாம் இருக்கு. குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸ் பே அப்படி இப்படின்னு. அதெல்லாம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட உங்களுக்கு சேலரி 40,000-45,000 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். கண்டிப்பா நல்ல சேலரி ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து உங்களுக்கான செலெக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செலெக்ஷன் வந்து ரிட்டன் டெஸ்ட் அடிப்படையில் தான் செலெக்ஷன் பண்ணுறாங்க. ரிட்டன் டெஸ்ட்டில் நீங்கள் UR OBC 60% மார்க் எடுக்கணும். SC/ST 50% மார்க் எடுத்தாலே போதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மினிமம் கட் ஆஃப்ல தான் அவங்கள செலக்ட் பண்ணுறாங்க. இதை தவிர இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு HALோட அஃபீஷியல் வெப்சைட்டில் தான் அப்ளை பண்ணணும். அதற்கான லிங்க் மற்றதெல்லாம் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதே மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு போஸ்ட்டுக்கு தான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு போஸ்ட்டுக்கு மேலே அப்ளை பண்ணி ட்ரை பண்ணாதீங்க.
இதை தவிர அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி 24/9/2023 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த டைமுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை தவிர வேறு டவுட்ஸ் இருந்துச்சுனாலும் கமெண்ட்டில் கேளுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.